தப்பாக வந்துட்டேன். டாப்பில் வந்து ஒரு கோவில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைம் நம்ம வந்து மரப்பாலமில் இருக்கிற ஒரு ஹில் ஸ்டேஷன் தான் போக போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கூட வந்து கார்த்தி என்னோடய ஃப்ரெண்ட், கொலீக் அண்ட் மூஃபி. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், 2-3 தடவை வ்ளாகில் வந்திருப்பார். அண்ட் பின்னாடி ஒருத்தர் வைக்கப்பட்டிருக்காரு, அவர் பேர் தான் ரவி. ஸோ நம்ம கிளம்பலாம். சரிம்மா, சரி அடிக்கிறான்டா, கிளம்பலாம். ஸோ இப்போ மைல்கல் ஸ்டாப்பில் இருக்கோம். கிளைமேட் நல்லா இருக்குது. இன்றைக்கி வந்து ஹைக் வந்து செம்மையாக இருக்குன்னு நம்புகிறேன். இது வந்து பிளான் பண்ணாத ஒரு ட்ரிப்பு. திடீர்னு எல்லாத்துக்குமே ஒர்க் முடிஞ்சோடனே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். எல்லோரும் ஃப்ரீயாக இருந்தனால இன்றைக்கி இந்த பிளான் வந்து முடிஞ்சு, இல்லாட்டி நான் தனியாக தான் போயிருக்கணும். ஹில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபாகால் அப்படியே வந்து கவர் ஆகிருக்கு. செம்மையாக இருக்குது. வீட்டிலேருந்து இறங்கும் போது கிளைமேட் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்பவே பரவாயில்ல. அங்கே தெரிகிற மலைக்கு தான் போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரப்பாலம் வந்துட்டோம். ஸோ பார்க்கவே செம்மையாக இருக்குது. அங்கே மேலே வந்து ஒரு கோவில் இருக்குது. நிறைய மக்கள் இருக்காங்க. பார்க்க கொஞ்சம் குட்டி வில்லேஜ் மாதிரி இருக்குது. எனக்கு தெரியல கோயம்புத்தூரில் எத்தனை பேர்த்துக்கு வந்து இந்த லொக்கேஷன் தெரியும் அப்படின்னு சொல்லி. செம்மையாக இருக்குது. நல்ல க்ரீனாக இருக்குது. ஸோ இங்கே நம்ம பார்க் பண்ணலாம் பைக்கு. அப்புறம் அப்படியே மேலே ஹைக் பண்ண வேண்டியதுதான். மரப்பாலம் ஹில்லுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். ஸோ எனக்கு இந்த மலையோட கரெக்ட் நேம் வந்து தெரியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து கவர் ஆவேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க போயிட்டுருக்காங்க முன்னாடி. எல்லாமே கொஞ்சம் ஷை டைப்பு. ஸோ அதனால் நான் மட்டும் கொஞ்சம் பின்னாடி அப்படியே நடந்து வந்துட்டுருக்கேன். இது ஏறிட்டு வேணால் அந்த பக்கம் போய்க்கலாம். ஸோ வந்து எந்த மலை போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கன்ஃபியூஷன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு இது போகலாம். ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலை போகிறது வந்து ரொம்ப இதில் ஒரு சின்ன ஒரு இதுதான், பள்ளம் தான். அது இறங்கி ஏறிட்டோன்னா இன்னொரு சைடுக்கு நம்ம போயிட முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக பிளேஸ் ஃபுல்லாக வந்து செம்மையாக இருக்குது. ஸோ கிளைமேட்டும் வந்து ரொம்ப சில்லாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம வந்து மேலே போகலாம். ஸோ வந்து போன தடவை நான் ஒரு தடவை இங்கே வந்தேன். ஸோ என்னால் மேலே ஏறதுக்குள்ளே ரொம்ப கெஸ் வாங்கிடுச்சு. உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஃபுட் வ்ளாக் பண்ணும்போது நிறைய சாப்பிட்டு கொஞ்சம் ஃபேட்டெல்லாம் ஜாஸ்தியானதுனால நடக்கும்போது கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். அவங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முள் செடியெல்லாம் இருக்குது. ஸோ வரும்போது கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும். ஸோ இந்த வழியாக ஒரு வே இருக்குது. கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸில் போகலான்னு சொல்லி இந்த ரூட் எடுத்திருக்கேன். ஓ, அவங்க அங்கே இருக்காங்க. நான் ரூட்டு தப்பாக வந்துட்டேன். இப்படி போகணுன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பேசிகிட்டே நடந்தனால ரூட் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம மறுபடியும் கரெக்டான ரூட்டுக்கு போகிறோம். காற்று கொஞ்சம் நல்லா அடிக்குது. பார்க்கவே செம்மையாக இருக்குது. வா. ஸோ நான் வந்து கொஞ்சம் வெயில் இருக்கும், நம்மளால் நடக்க முடியாது, ரொம்ப டயர்டாயிரும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் கிளைமேட் நல்லா இருக்குது. ஸோ அதனால் நம்ம மேலே ஹைக் பண்ணலாம்.
கொஞ்சம் தூரம் தான் மேலே வந்திருக்கோம். ஸோ இப்போயே வந்து பார்க்கும்போது செம்மையாக இருக்குது வியூ. ஸோ ரயில்வே ட்ராக்கு, இது ரயில்வே ட்ராக். அங்கே இருக்கிற அந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக வந்து பொள்ளாச்சி ரோடு. ஸோ இன்னும் நம்ம மேலே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லக் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ட்ரோன் ஷாட் எடுக்கலாம். ஆப்பா, ஸோ அந்த டாப்பில் வந்து ஒரு கோவில் இருக்குது. ஆல்மோஸ்ட் மேலே வந்துட்டோம். ஸோ இப்போ தான் கேமராவில் ஒரு சின்ன செட்டிங் மாற்றினேன். ஸோ உங்களால் நிறைய ஸ்பேஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ நம்ம இப்போ கிளம்ப வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கலாம். ஸோ மலைமுகளில் பால்கோவா பேச்சு வேற இருக்கு, சிரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஹைக் தான் பண்ணோம். ஒரு சின்ன பேபி ஸ்டெப் தான் இது. நிறைய டிராவல் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நான் ஏதாச்சும் பிளேசஸ் போய் விசிட் பண்ணணும், ஸோ அந்த பிளேஸில் உங்களுக்கு ஏதாச்சும் நான் vlog பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பிளேஸோட நேம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான பிளேஸ்ல வந்து உங்க எல்லாத்தையும் சந்திக்க.